ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு யுவாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம யுவாஸ் கிச்சன் சேனலில் தூதுவளை ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது சளி, ஆஸ்துமா, அப்புறம் நாள்பட்ட சளி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே க்யூர் பண்ணுறதுக்காக தூதுவளை யூஸ் பண்ணுவாங்க. தூதுவளை இலை பொதுவாக செடியிலையோ இல்லை வேலிகள்லையோ அது மேலே படர்ந்து தான் இருக்கும். நல்லா புதர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் இந்த செடிகளை நிறையா படர்ந்துருக்கும். சின்ன சின்ன வளைஞ்ச முள் எல்லாமே இதோட செடியோட இலை கடியில், அப்புறம் இதோட கொடியில் எல்லா பக்கமே அதோட முள்ளோடு இருக்கும். இதோட பூ ஊதா நிறத்தில் இருக்கும். பழம் ரவுண்டாக ரெட் கலரில் இருக்கும். இப்போ இந்த தூதுவளை இலையில் ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, சுக்கு 1 இன்ச் அளவுக்கு தட்டி எடுத்துருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட 5 பல் போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு தூதுவளை இலையை நான் சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்திக்கலாம். தூதுவளை இலை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா இதை நல்லா சூடு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். அரைக்கிற போது ஒரு பல்ஸ் விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வதக்குன அதே பேன்லேயே அரைச்சிட்டு வந்ததை ஊற்றிக்கிறேன். தண்ணி ரசத்துக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மஞ்சள் தூள், உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். ரசமோட கன்சிஸ்டன்சி மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை 1லேருந்து 2 கொதி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தூதுவளை ரசம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்போ சளி பிடிச்சாலும் அம்மா இந்த தலரசம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது அப்போ இனிஷியல் ஸ்டேஜாக இருந்ததுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும், க்யூர் ஆகிற மாதிரி ஆகிடும். இதில் நம்ம சேர்த்துக்கிற சுக்கோட காரமும் மிளகோட காரமும் தொண்டைக்கு எதமாக நல்லாயிருக்கும். இதை வெறுமனே அப்படியே சூப்பாக கூட குடிச்சிக்கலாம், இல்லை சாதத்தோட பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த மழை சீசனில் இந்த ரெசிபி வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸை பார்க்க யுவாஸ் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் யுவாஸ் கிச்சன். ஈட் ஹெல்த்தி அண்ட் ஸ்டே ஹெல்த்தி.